வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? இஞ்சி 3 துண்டு, 6 மிளகு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு எடுத்துக்கிறேன். நான் 1 டம்ளருக்கு தேவையான அளவு எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு பனங்கற்கண்டு இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இந்த மாதிரி ஒரு இடிகல்லில் போட்டு கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருந்த இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் அதில் போட்டு கொதிக்க வைக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி எடுத்து வடிகட்டிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு சுவையான ஹெல்த் ட்ரிங்க் ரெடி ஆகிட்டு. இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு நான் உங்களுக்கு அடுத்து சந்திக்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.